பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டப்பேரவை கூட இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முதற்கட்ட தகவல்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். ஜூன் 4ஆம் தேதி தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ளதாக தகவல். கூடுதல் விவரங்கள் என்ன பாஸ்கர்? தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் துறை ரீதியான ஆய்வுக் கூட்டங்கள் அவ்வப்போது தலைமைச் செயலகத்தில் துறை ரீதியாக நடைபெற்று வந்தது. நேற்று கூட நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய துறையான நிதியமைச்சருக்கான அந்த துறைக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதே போல தொழில்துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கான ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்று வந்தது. இந்த ஆய்வுக் கூட்டங்கள் எதை அடிப்படையாக நடைபெற்றது என்றால், வருகிற 4ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் கூட்டத்தொடரானது பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கை விவாதத்துக்கான அந்த கூட்டத்தொடரானது தொடங்க உள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 4ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை மீண்டும் கூடுகிறது. மார்ச் மாதம் 15ஆம் தேதி பட்ஜெட் ஆனது தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு 16, 17, 18 3 நாட்கள் விடுமுறை விடப்பட்டு மீண்டும் 19ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை மீண்டும் கூடியது. 22ஆம் தேதி மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. மார்ச் 15ஆம் தேதி தொடங்கிய சட்டப்பேரவையானது 22ஆம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான அந்த கூட்டமாக நடைபெற்றது. பட்ஜெட் மீதான விவாதங்கள் நடைபெற்று கடைசி நாள் தமிழக முதலமைச்சரும் நிதியமைச்சரும் பதிலுரையை வழங்கினார்கள். எதிர்க்கட்சித் தலைவரும் பட்ஜெட் மீது தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார். அத்தோடு தேதி குறிப்பிடாமல் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் 4ஆம் தேதி ஜூன் மாதம் 4ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட உள்ளது. மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் அன்றைய தினம் தொடங்கி ஒரு மாதத்துக்கு மேலாக நடைபெறக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுமார் ஒரு மாதத்துக்கு மேல் இந்த கூட்டத்தொடரானது நடைபெற உள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட பிறகு மானிய கோரிக்கை விவாதத்துக்காக மீண்டும் தமிழக சட்டப்பேரவையானது தொடங்க உள்ளது ஜூன் 4ஆம் தேதி.